அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த ப்ரீவில் கட்டுறது அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து இப்போ ரெண்டு பக்கமும் சுற்றுது. ஒரு லெஃப்ட் சைடு மட்டும் சுற்றணும், ரைட் சைடு வந்து சுற்றக்கூடாது, டைட்டாக பிடிக்கணும். இது வந்து இப்போ ரெண்டு பக்கம் சுற்றுறதுனால இந்த ப்ரீவில் வந்து போயிருக்கு. நம்ம இது எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த ப்ரீவில் வந்து நம்ம கலத்துற பொசிஷன் வந்து டைட் பண்ண ரைட் சைடு. இப்போ ரைட் சைடு பஞ்சு பண்ணால் தான் இது கலரும். ப்ரீவில் வந்து லெஃப்ட் சைடு மட்டும் பஞ்சு பண்ணால் இது டைட் ஆகும். இப்போ நம்ம டைட் பண்ணுற பொசிஷனில் இதை கலத்தணும். எடுத்து வச்சுக்கிடுங்க. உள்ள 2 வாசர் கிடக்கும். இந்த பால்ஸில் சிந்தாமல் எடுக்கிறதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு கீழே இப்படி பரட்டினீங்கன்னா எல்லாம் அந்த ப்ரீவில் வந்துடும். இதுதான் ப்ரீவில் கட்டை. இதுதான் வந்து இந்த பல்ல போய் முட்டி வீலை சுத்த வைக்கும். இது உள்ள ஒரு சின்ன ஸ்ப்ரிங் உண்டு, நான் காட்டுறேன். இது ஸ்ப்ரிங் இந்த இடையில வரும். இந்த ஸ்ப்ரிங்கும் வரும். சில மாடலில் தகடு மாதிரி இருக்கும், சில ப்ரீவில் அந்த மாடலில் இருக்கும். இப்போ வந்து இந்த ப்ரீவிலுக்கு கட்டை வந்து எப்படி இருக்கும், இது சென்டரில் ஸ்ப்ரிங் இருக்கும். இது வந்து நாள்பட ஆனவுடனே உள்ள க்ரீஸு எல்லாம் காஞ்சி போனதுனால இந்த கட்டை வந்து வேலை செய்யாது. ஸ்ப்ரிங்கு வேலை செய்யாமல் அப்படியே இருந்ததுனால தான் இந்த ப்ரீவில் வந்து அதில் பிடிக்காமல் சும்மா ஃப்ரீயாகவே சுற்றுறது. ரெண்டு பக்கமும் சுற்றுறதுனால நம்மளுக்கு வீல் ஊரலாது. இப்போ அந்த ஒன்று நம்ம கலத்துறதுக்கு முன்னாலே இந்த சைடு வழியாக மண்ணெண்ணையை உள்ளே போட்டால் சில ப்ரீவில் பிடிச்சிக்கிடும். அப்படி வச்சு பிடிச்சிச்சின்னா நீங்கள் அப்படியே வச்சு கொஞ்சம் ஓட்டலாம். அப்புறம் ரெண்டு பேரும் அப்படி சுத்தமாக பிடிக்கலன்னா நீங்கள் கலத்தி ப்ரீவில் கட்ட தான் செய்யணும். அதை பார்த்துக்கங்க. இதில் க்ரீஸ் இதெல்லாம் வச்சு நான் மாட்டுறதை காட்டுறேன். வலசே போட்டால் போகணும். ஓகே, இது பால்ஸு தான் அதிகமாக தேய்மானம் ஆகாது. 1-2 பால்ஸ் தான் போயிருக்கும். நம்ம பழைய அதே இதில் கலத்தின பால்ஸே கூட போட்டுக்கலாம். இதில் வந்து அதிகமாக கிரீஸ் தடவக்கூடாது. ஏன்னா நாள்படை ஆனவுடனே அந்த கிரீஸே அந்த உள்ள ஸ்ப்ரிங்கு இடையில போய் நின்று ஜாம் ஆகிக்கிடும். அது வேலை செய்யக்கூடாது. இப்போ 2 பக்கமும் பால்ஸ் வச்சுட்டோம். ஃபுல்லாக பால்ஸ் வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். அப்போ தான் அந்த பால்ஸு ஒன்று ஏறாமல் ஃப்ரீயாக ஓடும். பாடியில் மட்டும் லைட்டாக க்ரீஸ் வச்சுக்கணும். ஸ்ப்ரிங்கு
இந்த ஸ்ப்ரிங்கு இல்லை இந்த காடியில் இந்த பிரிவில் கட்டையில் வந்து இந்த கால் மாதிரி இருக்கும். இந்த கால் இருக்கிறது நம்ம இந்த இதில் ஒரு ஓட்டை இருக்கும். ஒன்று லெஃப்ட் சைடாக இருக்கும், ஒன்று ரைட் சைடாக இருக்கும். ஆப்போசிட்டாக வரும் காடி. அதை வந்து ஒன்று அந்த சைடாக வைக்கணும், ஒன்று இந்த சைடாக பார்க்குற மாதிரி வைக்கணும். இந்த பல்ல போடுறது வந்து இந்த இது எந்த வசத்தில் முட்டுறமாக இருக்கோ, இந்த பல் வந்து சுற்றினா எந்த வசத்தில் அதில் முட்டி நிற்குமோ அந்த வசம் பார்த்து போடணும். நீங்கள் ஒரு சைடு நீங்கள் இந்த ப்ரீல் கட்டையை வச்சுட்டு இது மட்டும் போடுறது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஒரு ஆக்சுவல் வேர்டு இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த ஆக்சுவல் உள்ளே விட்டு எடுக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இந்த இது கரெக்டாக கொஞ்சம் இது பண்ணி காட்டலாமா? ப்ரீல் கட்டை இப்போ இது ஆக்ஷன் பண்ணுறது உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியும். தெரியுதா உங்களுக்கு? இந்த ஆக்ஷன் பண்ணுறது தெரியுதா? தெரியுதா அந்த கட்டை தெரியுதுல்ல? அது அந்த காடியில் வந்தோடனே இப்படி விரிஞ்சு லாக் ஆகிக்கிடும். இப்படி இந்த பட்சத்தில் சுத்தாது, ரிவர்ஸில் மட்டும்தான் சுற்றும். இதுதான் இந்த இதில் தான் இந்த இது லாக் ஆகிறதுனால தான் வீலை சேர்த்து இது சுற்றும். ஃப்ரீயாக இப்போ நம்ம பேக்கில் சுத்தச்சுலாம் இது மட்டும் ஃப்ரீயாக சுற்றும், ஃப்ரீயில் மட்டும் ஃப்ரீயாக சுற்றும். வாசரை போட்டுக்கிட்டு இது மேலே உள்ள அந்த நட்டை வந்து நம்ம லெஃப்ட் சைடு லெஃப்ட் மறையுது, லெஃப்ட் சைடு திருப்பினா தான் டைட் ஏறும். இது ஒரு நார்மலாக தான் டைட் வைக்கணும். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து கீரல் விட்டு உடஞ்சிரும். இப்போ வந்து இது ரிவர்ஸில் மட்டும்தான் சுத்தம். சுத்தத்தில் கீழே சேர்த்து சுத்தம். இதில் தான் ப்ரீவில் கட்டுறது எப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம ட்ரேசைக்கிள் சேனலை எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.